ஹலோ கைஸ், வெல்கம் டு ரஞ்சித் வீடியோஸ். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ட்ரெயினுன்னு சொன்னால் முதல்ல ஞாபகம் வர்றது சத்தம் மட்டும்தான். பெரும்பாலும் சின்ன வயசில் இருந்து இந்த சத்தம் பிடிக்காத குட்டி பசங்களும் இல்லை, பெரியவர்களும் இல்லை. ட்ரெயினில் வரும் 11 விதவிதமான சத்தங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ட்ரெயினில் ஒரே ஒரு ஷார்ட் டவுன் அடித்தாங்கன்னா மோட்டர்மேன் ட்ரெயினை யார்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணுவாங்க. அதை சுத்தம் பண்ணதும் நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு ரெடி அப்படின்னு அர்த்தம். 2 ஷார்ட் டவுன் அடித்தாங்கன்னா ரயில் புறப்பட தயாராகிருச்சு. டிரைவர் தனது பக்கத்தில் இருக்கிற பாதுகாவலர்கிட்ட சிக்னல் குறித்து கேட்குறதுக்கான அர்த்தம். 3 கார்னு அடித்தாங்கன்னா இது பெரும்பாலும் எமர்ஜென்சி காலத்தில் பயன்படுத்துவாங்க. ட்ரெயினோட பாதுகாவலர் தன்னுடைய வேக்கம் பிரேக்கை வேகமாக அப்ளை பண்ணி ட்ரெயினை நிறுத்துவதற்காக இந்த 3 ஹார்ன் அடிப்பாங்க. 4 ஹார்ன் அடித்தாங்கன்னா இதன் பொருள் ரயில் தொழில்நுட்ப குறைபாட்டில் இருக்குது, இதை விட்டு தாண்டி செல்ல முடியாத நிலையில் உள்ளது. இதான் இதனோட அர்த்தம். லாங் அண்டு ஷார்ட் ஹார்ன் அடித்தா என்ஜினை ஸ்டார்ட் செய்வதற்கு முன்னாடி டிரைவர் சமிங்கை ஒன்றை ரயில் பாதுகாவலருக்கு அனுப்புவார். பிரேக் பைப் எல்லாம் சரியாக பொருத்தப்பட்டுள்ளதா சரிபார்ப்பதற்கான இதன் அர்த்தம். 2 லாங் 2 ஷார்ட் ஹார்ன் அடித்தா இதன் பொருள் ட்ரெயினின் டிரைவர் ரயில் பாதுகாவலருக்கு என்ஜின் கண்ட்ரோலை எடுத்துக்கொள்ளும்படி சமிங்கை ஒன்றை அனுப்புகிறாரு. இதுதான் இதன் பொருள். லாங் ஹார்ன் அடித்தா இதன் பொருள் ரயில் தண்டவாளத்தில் நின்று கொண்டிருந்த பயணியருக்கு சமிங்கை அனுப்பும் விதமாக ரயில் அதிவேகமாக எந்த நிலையத்திலும் நிற்காமல் வந்து கொண்டிருக்கிறது, நடைமேடையில் யாரும் நிற்க வேண்டாம் என அறிவிப்பு வெளியிடுவதற்காக லாங் ஹார்ன் அடிக்கிறாங்க. 1 லாங் ஹார்ன் அடித்தா ரயில் வந்து கொண்டிருக்கிறது, யாரும் ரயில் நிலையத்தை கடந்து செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தும் விதமாக 1 லாங் ஹார்ன் அடிப்பாங்க. 2 லாங் அண்டு 1 ஷார்ட் ஹார்ன் அடித்தா ரயில் தனது தண்டவாளத்திலிருந்து வேறொரு தண்டவாளத்திற்கு மாற்றம் செய்யப்படுகிறது என்பதை குறிக்கிறது. 2 ஷார்ட் அண்ட் 1 லாங் ஹார்ன் அடித்தா இது 2 நிலையில் பயன்படுத்துகிறாங்க. யாரேனும் ரயில் சங்கிலியை இழுத்தாலோ அல்லது ட்ரெயின் பாதுகாவலர் வேக்கம் பிரேக்கை பயன்படுத்தி ட்ரெயினை நிறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த சமிங்கை பயன்படுத்துகிறாங்க. 6 ஷார்ட் ஹார்னை எதுக்கு அடிக்கிறாங்கன்னா ரயில் ஆபத்தான நிலையில் இருக்குது, பேசஞ்சருக்கு சொல்கிறதுக்காக அடிப்பாங்க.